Hi Hearties, welcome back to the channel Kranil's Lives. ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு vlog வந்து எடுக்கலாம்னு சொல்லி டிசிஷன் எடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி வந்து ஷட் டவுனு. ஸோ கரண்ட்டே இல்லை, ஃபுல் டே. ஃபோன்லேயும் வந்து நெட்டெல்லாம் கிடையாது. சரி ஓகே vlog-ஏ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி டெசிஷன் எடுத்திருக்கேன். அண்ட் நம்ம வீட்டில் இன்வெர்ட்லாம் எதுவும் கிடையாது. கரண்ட் இல்லைன்னா கரண்ட் இல்லை தான், அது மாதிரி தான் இருக்கும். என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது ஒன்றுமே தெரியாது. ஸோ அப்படியே உங்கள் கூட வந்து பேசிட்டு கொஞ்சம் vlog எடுத்தால் கொஞ்சம் எனக்கும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த டெசிஷன். வந்து கிச்சன் வந்தாச்சு. கிச்சனில் வந்து கொஞ்சம் அங்கே எடுத்து வைக்கிற வேலைலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பனானா செவ்வாழைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஃபார் வெயிட் கெயின். ஸோ இது வந்து கொஞ்சம் வாடிடுச்சு. ஸோ நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஏதாவது ஷேக் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். ஸோ வெளியே தான் அந்த மாதிரி ரொம்ப பிளாக்காக இருக்குது. ஸோ உள்ளே வந்து ஓரளவுக்கு ஓகே தான். ஸ்வீட்கான சாப்பிட்டது போது பேலன்ஸில் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ ஒர்க்கெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு பேக் மாதிரி நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஆர்கானிக் ஸ்டோரில் வந்து நான் வாங்கினேன். மகிழ் கற்றாழை பொடி அப்படின்னு சொல்லிட்டு ஆலோவேரா ஜெல் இருக்கும் இல்லைங்களா, அதோட பவுடர் பண்ண மிஷின். ஸோ இதை வந்து நம்ம ஒரு மிக்ஸ் போட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நான் போட்டுக்கிறேன். ஸோ இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு என்ன நம்ம போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயின் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ரெட் ஒயின். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வந்துட்டு நம்ம வாட்டர் கூட போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாத டைமில் இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களை கேர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், போட்டாச்சு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு மேலே கண்ணுக்கு கீழே எல்லாமே போட்டிருக்கேன். எனக்கு ஒன்றும் பண்ணாது. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்ட் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா அந்த இதை மட்டும் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற இடத்துலலாம் போட்டுக்கோங்க. ஸோ லைஃப்பில் இந்த மாதிரி நிறைய டேஸ் வந்து லேசியான டே வந்து அமையும். அந்த டைமில் வந்து அட்லீஸ்ட் ஒர்க் போயிட்டுருக்க லேடிஸாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்க லேடிஸாக இருந்தாலும் சரி, உங்களை நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாவே அது வந்து ஒரு ப்ரொடக்டிவான ஒர்க்குன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். இந்த vlog எடுத்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒர்க் குவிட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இது. ஸோ அந்த டைம் பார்த்திங்கன்னா வைஃபையும் இல்லை, எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறனால சரி அட்லீஸ்ட் vlog-ஆவது எடுப்போம், யூடியூப்க்கு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி தான் vlog ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ஆஃப்டர்நூன் தூங்குறதுக்கும் வந்து பிடிக்காதா, ஸோ அதனால் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ வீடு க்ளீன் பண்ணுறது, இல்லைனா ஏதாவது ரீஅரேஞ்ச் பண்ணி வைக்கிறது, ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு வீட்டில் இருக்கும்போது பண்ணுவேன். இல்லைனா வந்து ஏதாவது பெயிண்ட் பண்ணுறது, இல்லைனா ஜேர்னலிங் பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு வீடியோஸ் பார்த்து ஏதாவது தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயம் ஏதாவது பண்ணிகிட்ருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்னுடைய லேசியான டேயும் பார்த்திங்கன்னா என் மைண்டும் ஒத்துரிக்காது, உடம்பும் ஒத்துரிக்காது. டைமில் சாப்பிட்டு டிவி மட்டும் தான் பார்த்துட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரி டேஸும் வந்து போயிருக்கு. ஸோ நீங்கள் லேசியான டேயில் ப்ரொடக்டிவாக என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒன்று தோணும். அந்த மாதிரி இப்போ நிறைய கலர்ஸாக இருக்கா, அதனால இந்த பாட்டு தான் என் மைண்டில் வருது. இப்போ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் சாங் வந்து பண்ணலாம். ஸோ சாங்ஸ் இல்லை அப்படின்னா நம்மளே சாங்ஸ் பாடிட வேண்டியதான் அப்படின்னு தான் அன்றைக்கி நான் பாடிட்டு இருந்தேன். ஸோ கிரானில்ஸ் மெலோஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஒன்லி ஃபார் சாங்ஸ். நீஷ் இஷ்யூ வருது அப்படிங்கிறதுக்காக மட்டும் டைம் இருந்தால் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேலே எந்த ஒரு பேக்குமே வந்து வைக்காதீங்க. ஏன்னா நம்ம ஸ்கின் வந்து ஸ்மூத்னிங்காக நம்ம பண்ணிகிட்டு இருந்தாலுமே கூட டைம் அதிகமாகும் போது அந்த ஃபேஸில் இருக்க மாய்ஸ்சர் எல்லாமே அந்த ட்ரைனஸில் வந்து வெளியே வந்துடும். ஸோ எப்போவுமே 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ்க்கு மேலே எந்த ஒரு பேக்குமே வேண்டாம். நீங்கள் பாலே போட்டாலும் ஃபேஸ்க்கு 15 மினிட்ஸ் மேலே நீங்கள் அதை உடனே வந்து வாஷ் பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நம்ம வாஷ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு நிறையா வந்து பிம்பிள்ஸ் வந்துருக்கு, நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் அது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடிக்கடி இந்த மாதிரி வந்து நம்ம பேம்பர் பண்ணிட்டோன்னா ஒரு அளவுக்காவது ஸ்கின் மெயின்டைன் ஆகும். மைக்லாமில் எனக்கு இவங்கக்கிட்ட பிடிச்சதே இந்த பேக்கேஜ் தான். ரொம்ப க்ளீனாக நீட்டாக ரொம்ப சேஃபாக வந்து பேக் பண்ணியிருக்காங்க. ப்ராடக்ட்ஸும் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் எந்த விதத்துலேயுமே குறையாவே இருக்காது, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நயாசினமைடோட கிளாரிஃபையிங் சீரம் சொல்லிட்டு இது வாங்கியிருந்தேன். மொரிங்கா அண்ட் டைகர் கிராஸோடது. ஸோ 10% வந்து நயாசினமைட் வந்து இருக்குது. அண்ட் தென் அது கூட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஹேர் சீரம். பேரபன்ஸ் இல்லை, ஆட் கலர்ஸ், மினரல் ஆயில்ஸ் எதுவுமே கிடையாது இதில். அண்ட் இதோட வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் அண்ட் ஐ கிட். இது ப்ளஷ் இருக்கும், நம்மளுக்கு ஹைலைட்டர் கொடுத்துருப்பாங்க, செட்டிங் பவுடர் இருக்குது, அண்ட் ஐ ஷேடோவும் இருக்குது. எல்லாமே கலந்த மாதிரி இருக்கும் இது. ஸோ இது வந்து பாப் எக்ஸோடது. ஸோ இது வந்து ஃபேஸ் பவுடர், ஹைலைட்டர் இருக்குது, ப்ளஷ் கொடுத்துருக்காங்க, 2 ஐ ஷேடோ. ஸோ திஸ் இஸ் இட். ஸோ மேக்கப் ப்ராடக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பர்சன் டு பர்சன் டிஃபர் ஆகும் லைக்கபிள்ஸ் எல்லாமே. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் போட ரொம்ப ரொம்ப பிடிக்கும், மேக்கப்பே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் நான் யூஸ் பண்ணுறது வந்து டே டு டே லைஃப்பில் அவ்வளோ இருக்காது, இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ எனக்கு என்ன நீடு இருந்துச்சோ அதெல்லாம் மட்டும் நான் ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். மெயினாக வந்துட்டு 2 லிப்ஸ்டிக் நான் மைக்லாவில் முன்னாடி வாங்கியிருந்தேன். அதோட குவாலிட்டி குவான்டிட்டி எல்லாமே பிடிச்சதுனால சரி ஓகே இதுலேயே வந்து நம்ம ஒரு செட் ஆஃப் என்னென்ன நீட்ஸ் இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் போட்டது. ப்ராடக்ட் குவாலிட்டியும் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. தேங்க் காட் கரண்ட் இல்லாத டைமில் இது ரிசீவ் ஆனதுனால நான் வந்து நல்லா அதை போட்டெல்லாம் பார்த்து யூஸ் பண்ணி பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து டைம் கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்னிங்கே டைனிங் டேபிள் கிளாத்ஸ் எல்லாம் வாஷிங் போட்டிருந்தேன். ஸோ அதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு ஈவினிங் வந்து மம்மி வந்திருந்தாங்க. ஸோ அவங்களே பிக்கப் பண்ணிவிட்டு எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு அந்த டே ஃபுல்ஃபில்லாக ஃபினிஷ் ஆச்சு. பட் என்னால் ரெக்கார்ட் தான் பண்ண முடியல, பிகாஸ் ஃபோன் வந்து டெட் ஆயிடுச்சு. 60% தான் இருந்துச்சு மார்னிங்லேருந்து. எல்லாமே கலந்துருக்கும். இது ராம்ராஜ், இது வந்து அடிடாஸ், அப்படியே உள்ள போனோம்னா இது பெங்களூர்ல ஹைப்பர் மார்க்கெட் இருக்கு, ராயல் ஹைப்பர் மார்க்கெட், அதுல விலை எல்லாமே. ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா நான், சந்துரு, அதுக்கப்புறம் என்னோட மம்மி 3 பேரும் வந்து கோயம்புத்தூர் போயிருந்தோம். ஸோ கல்யாண் ஜுவல்லர்ஸில் சின்ன ஒர்க் இருந்தது, அதையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு மம்மிக்கு ஒரு சில திங்ஸ் வாங்கணும் அப்படின்னாங்க. சரி அப்படியே அந்த லூலு ஹைப்பர் மார்க்கெட்லேயே போய் வாங்கிடலாம். அவங்களும் பார்க்கல அங்கே வந்ததுலேருந்து, சரி அவங்களையும் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து போயிருந்தோம். சந்துக்கு மட்டும் ஒரு கூலர்ஸ் வந்து வாங்கணும், ஐபிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியில். ஸோ நான் வாங்கி கொடுத்த கூலர்ஸ் வந்து சந்து தொலைச்சிட்டாங்க. சரி ரொம்ப நாளாக கூலர்ஸே இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து சண்டை போட்டு வாங்கலாம்னு சொல்லி சொன்னேன். ஸோ அது வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. மம்மி வந்து ரொம்ப கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேயே உட்காந்துட்டாங்க. ஸோ கூலர்ஸ் கலெக்ஷன்ஸும் ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. ஃப்ரோசன் சிக்கன் நகெட்ஸ் வந்து வாங்கினோம், ட்ரை பண்ணலான்ட்டு. அதுக்கப்புறம் பர்சிமன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட் வந்து பார்த்தேன், ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன், ஜப்பனீஸ் ஃப்ரூட்னு சொல்லி நினைக்கிறேன்.
ஸோ அங்கே நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்கிறதுனால ஃப்ரூட்ஸ் மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். சரி, ஈவினிங் ஸ்நாக் மாதிரி ஒரு வடை, போண்டா, அதுக்கப்புறம் வந்து காஃபி, டீ ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம் இங்கேயே. ஸோ இந்த டைம் போனப்பவும் பார்த்திங்கன்னா சாட்டர்டேவாக போச்சு, பயங்கரமான க்ரௌடடு. ஸோ ஒரு சில ஏரியாலாம் பார்த்திங்கன்னா உள்ளே நுழையிறக்கே இல்லாத அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அந்த சைடில் நாங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் கவுண்டர்லேயும் வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாங்க, வெயிட் பண்ணிகிட்டே நின்றுருந்தோம். ஸோ கவுண்டரில் நின்றுட்டுருக்க டைம் பாஸ் வேணும் இல்லைங்களா, அதுக்கு வந்து சந்துருக்கு வந்து என்னோடய மூக்கு தான் கிடச்சிது. மூக்கு மட்டும் உனக்கு வந்து சில்லுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு கொஞ்சம் சிப்ஸ் எல்லாம் போட்டோம், ஒன்றும் சாப்பிட்ற மாதிரி தெரில. சரி ஓகே கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ பயங்கரமான மழை அந்த டைமில். அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு அந்த அன்றைக்கி நைட் வீட்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணியிருந்தோம். மார்னிங் வந்து சப்பாத்தியும் சன்னா மசாலாவும் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து லூலு ஹைப்பர் மார்க்கெட்டில் சாப்பிட்றதுக்கு ஃப்ரூட்ஸ் இல்லாமல் வாங்கினது 3 ப்ராடக்ட்ஸ் இது மட்டும்தான். ஸோ இது மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் நக்கெட்ஸ் வந்து அங்கே வாங்கியிருந்தோம் இல்லைங்களா, ஸோ அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அன்றைக்கே வந்து நான் போட்டு பார்த்தேன். ஸோ ஃபுல் கோட்டடாக நம்மளுக்கு வந்து ஃப்ரோசனாக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து ஃப்ரீசரில் தான் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்னா நல்லா சீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரிட்ஜில் வைக்கணும், அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் கம்ப்ளீட்டாக ஆயில் ஃப்ரை தான் வந்து பண்ணேன். நீங்கள் ஏர் ஃப்ரையர் வச்சுருந்தீங்க அப்படின்னா தாராளமாக அதில் கூட போட்டு சாப்பிட்லாம். ஸோ அது கண்டிப்பாக ஒரு 6 months ஒன்ஸ் வந்து தாராளமாக ஒரு டைம் சாப்பிட்றதுக்கு ஓகே. டேஸ்ட் வந்து நல்லா கடையில் KFCயில் சாப்பிட்ற மாதிரியே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது. பட் எந்தளவுக்கு ஹெல்தி அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு கொஷின் மார்க். ஓகே, சாப்பிட்ட வரைக்கும் டேஸ்ட் வாஸ் சூப்பர் குட். அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. நம்ம சாஸில் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. அப்புறம் எப்படி அவர் மறுபடியும் எடுத்து போட்டு எடு. ஏன் தெரிஞ்சிச்சா? ஸோ இந்த வீடியோவில் நான் பேசிகிட்டு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்கும்போது சொதப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி தான் மம்மிகிட்ட வந்து வீடியோ எடுன்னு சொல்லி கொடுத்தேன். ஸோ அதை எந்த அளவுக்கு வந்து எப்படியெல்லாம் எடுக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் எடுத்திருக்காங்க. அந்த விஜய் படத்தில் வந்து அந்த பாட்டி ஒருத்தவங்க எடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வீடியோ எங்கெங்கேயோ பிடிச்சி எடுத்து வச்சுருக்காங்க. எப்படி இது இந்த மாதிரி ஒரு வீடியோகிராஃபி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ரியலாக சொல்ல போகணுன்னா அப்படியே சுற்றி சுற்றி செல்ஃபியில் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாக்காங்க, அவ்வளோதான். ஸோ மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, சூப்பு, அதுக்கப்புறம் வந்து பிளெட்டு வந்து பண்ணியிருந்தோம். ஸோ மம்மி வந்து 2 years ஆச்சு மேரேஜ்க்கு அப்புறம் நீ வந்து பிளெட்டே சாப்பிடல அப்படின்னு சொல்லி திட்டி எனக்கு வந்து பிளெட்டு வாங்க சொல்லி அன்றைக்கி வந்து செஞ்சு கொடுத்தாங்க. சாப்பிடலாமா? சாப்பிடலாம். போயிடுச்சு அதே கடந்து போயிடுச்சா? அதே கடந்து போனா ஒண்ணுமே பெரிய பாதிப்புலாம் இல்லையா? பில்டப் இருந்துச்சு. ரொம்ப நன்றி சார். உங்களை மாதிரி ஒருத்தர் இருந்தாலும் நமக்கு பண்ணிக்கலாம்.
ஸோ சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம் மூவிக்கு போகிறதுக்காக. ஸோ போயிட்டு அந்த டே எங்களுக்கு சூப்பராக ஃபினிஷ் ஆச்சு. ஸோ இவ்வளோ தான். இது வரைக்கும் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மீன்ஸ் அ லாட். அண்ட் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ப்ரீஷியஸ் டைம். பை பாய்.